ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தைப்பூசத்துக்கு என்ன சமையல்னு பார்த்தலாம். சாதத்தை மத்தியானம் தாங்க சமைச்சோம். நல்லா சுட சுட சாதம் இருக்குது. அவரைக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய், கேரட்லாம் போட்டு மணக்க சாம்பார் போட்டு மணக்குதுங்க சாம்பார். சேனைக்கிழங்கு சூப்பராக நல்லா 65 மாதிரி வறுத்து வச்சாச்சு. முட்டைக்கோஸ் கேரட் பொரியல் பண்ணியாச்சு. வெண்டிக்காய், கத்திரிக்காய், புளிமண்டி, தக்காளி ரசம், அப்படியே வாசனையும் கலரும் பயங்கரமாக இருக்குது. அப்பளத்தை பொரித்து வச்சாச்சு. அப்பளத்தை பொரித்து வச்சா எண்ணெய் வைக்கணும், பாயசம் வைக்கணும். சேமியா, ஜவ்வரிசி, முந்திரி, திராட்சைலாம் போட்டு மணக்க பால் பாயசம் வச்சாச்சு. துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் கலந்து வடை சுட்டாங்க. ஆனால் சூப்பராக முறுமுறுன்னு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வருது. சூப்பராக பருப்பு வடையும் சுட்டு வச்சாச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் காக்காய்க்கு வேறு சாப்பாடு வைக்கணுமே, அதனால் மாடிக்கு வந்தாச்சு. காக்காய்க்கு சாப்பாடு வச்சாச்சு. முருகர் வந்து சாப்பிடுவார் அப்படிங்கன்னு வச்சாச்சு. முருகருக்கு சாப்பாடு வச்சாச்சு. முருகர் அழகு போல் சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் கீழே வந்து இப்போ நம்ம சாப்பிடணுமே, இலையை போட்டு முட்டைக்கோஸ் வச்சு சேனைக்கிழங்கு வச்சு சாம்பார், வடை, பாயசம், அப்பளத்தோட சிறப்பான சாப்பாடு. ஓகே, பாய்.